அன்பார்ந்த ஆன்மீக பெரியோர்களே, அனைவருக்கும் வணக்கங்கள். இன்று திரியோதசி திதியினுடைய தேவதையின் பெயர் சர்வ மங்களா நித்யா என்று பெயர். இந்த தேவதை மற்ற தேவதைகள் போல் அல்லாமல் திருக்கரங்களிலே ஆயுதங்கள் இன்றி அபய வரத அஸ்தம், மாதுளம் பழம், தங்க பாத்திரம் இவைகளை வைத்துக்கொண்டு செந்தாமரையில் அமர்ந்து சர்வ லட்சணங்களுடன் 72 சக்தி தேவதைகள் இந்த தேவதைக்கு காவலாய் அமர்ந்து சாந்த சொரூபமாக சௌமியமான முகபாவத்துடன் அருள் பாலிக்கின்றார். இந்த தேவதையினுடைய நாம் பிரார்த்தித்துக் கொண்டால் திருமண தடைகள் நீங்கி திருமணம் நடைபெறுதல் மற்றும் குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு புத்திர சந்தானம் உண்டாகுதல், பிரயாணங்களிலே ஏற்படுகின்ற விபத்துகள் இன்றி நல்ல பிரயாணங்கள் ஏற்படுதல் போன்றவற்றை இந்த தேவதை அருள் பாலிக்கின்றார். இந்த தேவதையினுடைய தியான ஸ்லோகம் பார்வணேத்து சன்னிபானானாம் பிரதீப்தா குண்டலாம் சர்வலோக பூஜாங்கிரி திவ்ய பங்கஜாம் சிவம் சர்வ லோக நாயகிம் சமஸ்த சௌபாகிய தாயகாம் சர்வமங்கலாம் பிரஜோத் விக்கிரகாம் சதா. அதாவது இந்த தேவதை புன்முறுவலுடன் சந்திரனுடைய முக லட்சணத்துடன், சந்திரன் தாய்காரகன், நீர்காரகன், அன்பு, பரிவு, பாசம், அடக்கம், அமைதி, அறிவு, ஆற்றல், திறமை, விவசாயம் போன்றவற்றுக்கெல்லாம் சந்திரனே மூல காரணம். நம் மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்களுக்கும் மனோகாரகன் சந்திரனே. அந்த சந்திரனை ஒத்து இருக்கக்கூடிய இந்த மங்களா தேவதை நமக்கு சர்வ மங்களங்களையும் அருள்பாலிக்கின்றார் என்பதே இந்த தியான ஸ்லோகத்தினுடைய பொருள். காயத்ரி மந்திரம் ஓம் சர்வ மங்களாய தீமகி சாந்தாத்மிகாய தீமகி தன்னோ நித்ய பிரச்சோதயாது. நன்றாக கவனியுங்கள். சாந்தாத்மிகாய அப்படின்னால் பூமாதேவியினுடைய அம்சமாகவும் கருதப்படலாம். சாந்தமே உருவான புன்முறுவலுடன் அனைத்தையும் ரட்சிப்பவளாக இந்த ஸ்லோகம் விவரிக்கின்றது. மூல மந்திரம் ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் வம் ஓம் சர்வமங்களாய நமக. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் வம் ஓம் சர்வமங்களாய நமக. இதுவே இந்த தேவதனுடைய மூல மந்திரம். இந்த திரியோதசி திதி வளர்வரைக்கும் தேய்வரைக்கும் இந்த சர்வமங்களா நித்யாவே தேவதையாக அருள் பாலிக்கின்றார். நீண்ட நாட்களாக திருமண தடைப்பட்டவர்கள், திருமணம் வேண்டி உள்ளவர்கள்
புத்திர சந்தானம் இல்லாதவர்கள் இந்த ஸ்லோகங்களை பாராயணம் செய்து அனுக்கிரகம் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். சர்வே ஜன சுகினோ பவந்து, சர்வாபீஷ சித்திரஸ்து, ஸ்ரீரஸ்து, சுபமஸ்து நித்யம்.